sempre frank ini பார்க்க போற unboxing வீடியோ. இன்னைக்கு unboxing பண்ண போறேன்னு பாத்தீங்கன்னா ஒரு டஸ்ட் பேன். இதோட பிரைஸ்னு பாத்தீங்கன்னா 159 rupees கிட்ட சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு டஸ்ட் பேன் comes with a cleaning brush. பிராண்ட்னு பாத்தீங்கன்னா DKND Ventures. இதோட ப்ராடக்ட் மெட்டீரியல் வந்து பிளாஸ்டிக். ஆல்சோ இதோட ப்ராடக்ட் கலர்னு பார்க்கறப்ப மல்டி கலர் which is pink, green and blue. இந்த ஒரு ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா ஒரு காம்போ பேக்கேஜ்ல நமக்கு கொடுத்திருக்காங்க. அதாவது 3 different டஸ்ட் பேன் வந்து ஒரு சிங்கிள் பேக்கேஜ்ல வருது. இந்த ப்ராடக்ட் வந்து எங்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு பாத்தீங்கன்னா to cleaning your floor or we can use this for your computer electronic accessories like keyboard, desktop or anything we want. Hey guys, இப்போ இந்த ப்ராடக்ட் உடைய டிராபேக் னு பாத்தீங்கன்னா இதோட சைஸ்னே சொல்லலாம். இதோட ப்ராடக்ட் சைஸ்னு பார்க்கறப்ப ஸ்மாலா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து மேட் அப் ஆஃப் பிளாஸ்டிக்கா இருந்தாலும் இதோட பில்ட் இன் குவாலிட்டின்னு பார்க்கறப்ப அந்த அளவுக்கு பெட்டரா கொடுக்கலன்னு ஃபீல் பண்றேன். இந்த பாக்ஸ்னு பாத்தீங்கன்னா 3 different டஸ்ட் பேன் வித் கிளீனிங் பிரஷ் வந்து கொடுத்திருக்காங்க. Okay guys, thanks for watching.